ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கலைஸ் கிச்சன் கேலரி. எல்லோருக்கும் இந்த நாள் ரொம்ப சந்தோஷமானதா, ஆரோக்கியமானதா, ரொம்ப ஜாலியான டேவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீக்கில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் யாருக்காவது பர்த்டேவாக இருக்கலாம், வெட்டிங் டேவாக இருக்கலாம், எனி அதர் ஸ்பெஷல் அக்கேஷனாக இருக்கலாம், அவங்க ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய பெயர் அதோடு சேர்த்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் எனக்கு ஷேர் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் வீடியோவிலேருந்து அவங்களுடைய நேம்ஸை நான் ஸ்டார்டிங்கில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி வாழ்த்துக்கள் நான் கண்டிப்பாக சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த வீக் ரொம்ப சூப்பரான ஒரு ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் ப்ளஸ் க்ளீனிங் அந்த வீடியோவும் அதோடு சேர்த்து ஒரு சூப்பரான ரெசிபி வீடியோவும் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் கலைஸ் கிச்சன் கேலரியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்றதையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வாங்க சூப்பரான வீடியோக்குள்ளே போகலாம். நான் வீடியோ எடுத்த அன்றைக்கி ஒரு வீக் டே தான். அன்றைக்கி பசங்க எல்லாமே ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. சரி, இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். ஆயுத பூஜைலாம் வருது இல்லையா, அதனால் வரிசையாக இனிமேல் க்ளீனிங் ஸ்டார்ட் ஆகிடும்ல. அதில் மெயின் க்ளீனிங் நம்ம க்ராசரிஸ் எல்லாமே வாங்குறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஜாமான்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். அப்படிங்கிறதுனால இன்றைக்கி ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்டிங்கில் நம்ம ஃப்ரிட்ஜை பார்க்கும் போது ஏதோ நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறோம், நம்மளும் திங்ஸை ஓரளவுக்கு எடுத்த பொருளை எடுத்த இடத்துல தான் வைக்கிறோம். அதனால் நம்ம ஃப்ரிட்ஜ் க்ளீனாக இருக்குன்னு தான் நம்ம ஒவ்வொருத்தருமே நினைக்கிறோம். நானும் ஒவ்வொரு மாதம் க்ளீன் பண்ணும் போதும் அப்படி தான் நினப்பேன். ஆனால் ஒவ்வொரு தாட்டியுமே எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி இருக்கும். அதில் நம்ம க்ளீனாக இருக்கும்னு நினைக்கிற இடத்துல தான் வண்டியாக குப்பை சேர்ந்துருக்கு. ஈவன் இந்த கொசு ஈக்கெல்லாம் கூலிங்கான பிளேஸ் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் போய் உள்ளே தான் வாழ்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். அதோடைய ஃபேமிலியே நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் இருக்குது. பார்த்தோன்னே பயங்கர ஷாக் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன தான் நம்ம சிந்தாமல் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி வச்சாலும் அதே நேரத்தில் அது நிறைய சிந்தி தான் இருந்துச்சு. நம்ம கைப்படாத இடங்கள், அந்த மூளை இடுக்கு இதிலெல்லாமே நிறைய குப்பைகள்லாம் இருந்துச்சு. சரி, அது எல்லாத்தையுமே இன்றைக்கி க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். நம்ம எப்போதுமே பொருள் வச்சு எடுக்கிற இடம் கிட்டத்தட்ட நம்ம வீட்டில் பீரோ எப்படியோ அதே போல் தான் ஃப்ரிட்ஜில் நம்மளுடைய சேவிங்ஸு, நம்மளுடைய துணி எல்லாத்தையுமே பாதுகாக்கிற இடம் பீரோன்னு பார்த்திங்கன்னா இது நம்மளுடைய ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே ஒரு பாதுகாக்கிற ஒரு இடம் தான் சொல்லணும். நம்ம எல்லா இடத்தையும் விட மெயினாக ஹைஜீனிக்காக வைக்க வேண்டியது நம்மளுடைய ஃப்ரிட்ஜு தான். கடையில் வாங்கும் போது என்ன தான் நீங்கள் உள்ள பூண்டு வெங்காயம் வச்சுருந்தாலும் ஆர்டர் ஃப்ரீ அப்படின்னு என்ன தான் சொன்னாலும் அதுலேருந்து கண்டிப்பாக ஆர்டர் வர தான் செய்யுது. அட்லீஸ்ட் நம்ம ஒரு 2 months ஒன்ஸ் ஆகுது இந்த ஃப்ரிட்ஜை ஃபுல் க்ளீனிங் பண்ணுறதுக்கு. நம்ம எப்போதும் கொட்டுச்சு அப்படின்னா லைட்டாக க்ளீன் பண்ணிடுறோம். பட் ஆனால் ஃபுல் க்ளீனிங் பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சமே டைம் ஸ்பேர் பண்ணுறதுல தப்பே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். எல்லா ட்ரேவையுமே ஃபஸ்ட்டு கழட்டிட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால எதெல்லாம் கலட்ட முடியுமோ அது எல்லாத்தையுமே கலட்டியாச்சு. இதுக்கு முன்னே பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 2 years கிட்ட ஆகுது. இதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஃப்ரிட்ஜ் இருந்துச்சு. அது ரொம்ப அழகாக காம்பேக்டாக எனக்கு கிச்சன் உள்ளேயே செட் ஆகிடும். பட் இது கொஞ்சம் பெருசாக வாங்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருந்ததுனால ஹாலில் இருக்கிற அந்த இடத்தெல்லாம் அளந்துட்டுலாம் போனோம். கடையில் போய் அவ்வளோ கேள்வி, இது எத்தனை இன்ச்சு எத்தனை சென்டிமீட்டரு அப்படின்லாம் கேட்டுட்டு கடைசியில் டேப்லாம் எடுத்துகிட்டு போய் அளந்துலாம் பார்த்துட்டு இருந்தோம். இவங்க ஃப்ரிட்ஜு வாங்குவாங்களா இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை கடைக்காரங்க கேவலமாக ஒரு லுக் விட்டாங்க. நல்ல பெரிய வீடு அப்படின்னா நம்ம எந்த பொருள் வாங்கினாலும் அதுக்கான இடம் தானாக செட் ஆகிடும். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம இடத்த செட் பண்ணிட்டு தான் நம்ம ஒவ்வொரு பொருளுமே வாங்க வேண்டியதாக இருக்குல்ல. அதே போல் இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கும் போதே எனக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் தெரிய வந்துச்சு. நம்ம நார்மலாக ஒரு 6 பேர் 7 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு எங்களுக்கு இந்த இடத்துல இவ்வளோதான்ப்பா இடம் இருக்குது, சின்ன ஃப்ரிட்ஜே போதும்னு சொல்லிட்டு வாங்கிடுறோம். பட் ஆனால் அதில் நம்ம நிறைய டம்ப் பண்ணி வைக்கிறோம், உள்ளே இடுக்கி வைக்கிறோம். அந்த மாதிரி வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி கடைக்காரங்க சொன்னாங்க. நம்ம அவங்க கேள்வி கேட்குறது உங்கள் வீட்டில் எத்தனை பேர் அப்படின்னு தான் கேட்குறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி குவான்டிட்டி உள்ள ஃப்ரிட்ஜை தான் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா
நம்மளுடைய ஃபுட்டு வந்து உள்ளே வைக்கிற பொருளுமே வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக கரெக்டான டெம்பரேச்சரில் ஃபாலோ ஆகும் அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. அது வந்து எனக்கு ஒரு புதுமையான விஷயமாகவும் இருந்துச்சு. ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறதுக்கு நான் யூஸ் பண்ணுற ஒரே ஐட்டம் ஒரு ஃபுல் லெமன் வந்து எடுத்துகிட்டு அதை நல்லா வந்து கிளியரான வாட்டரில் நல்லா இந்த மாதிரி ஃபில்டர் வச்சு நான் பிழிஞ்சு விட்டுக்குவேன். ஏன்னா நம்ம ஃபில்டர் வைக்காமல் செஞ்சோம்னா அதில் இருக்கிற அந்த குட்டி குட்டி இதழ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜில் போய் ஒட்டிக்குன்றதுனால தான் நான் வந்து ஃபில்டர் வச்சு பிழிஞ்சு விட்டுக்கிறேன். ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஒரு தண்ணியே வந்து நம்மளுக்கு தாராளமாக போதுமானது. அதே போல் இந்த டிஷ்வாஷரை அதே போல் இந்த பாத்திரம் சேர்க்கிற சோப்பு இல்லை ஷாம்பு இந்த மாதிரி பொருட்களை வச்சு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணவே கூடாதுன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக ஃப்ரிட்ஜோட கலர் நம்ம வாங்கினதை விட பயங்கரமாக ஃபேட் ஆகிடும். அதே நேரத்தில் நீங்கள் 1 மந்த் கழித்து நீங்கள் ஃப்ரிட்ஜை வந்து திறந்து பார்த்தா கூட அந்த ஸ்மெல் வந்து அப்படியே இருக்கும்னு தான் சொன்னாங்க. நானுமே வந்து செக் பண்ணி பார்த்தேன். நம்ம வந்து லிவிங் ரூம்குள்ளேயே இருக்கும் போது நம்மளுக்கு அந்த ஸ்மெல் வந்து தெரியலை. இதே இது நம்ம வெளியில் போயிட்டு நம்ம வந்தோடனே ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த சோப் ஸ்மெல் வந்து ரொம்ப கிளியராகவே வந்து தெரியுது. அது வந்து ஃபுட்டுலலாம் வந்து கலக்கும் போது நம்மளுக்கு நிறையவே வந்து ஹெல்த் பெனிஃபிட்டில் வந்து பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதனால நான் யூஸ் பண்ணுறது, அதாவது இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணுறது லெமன் மட்டும்தான். சப்போஸ் லெமன் இல்லை வினிகர் இருக்குது அப்படின்னா வினிகர் கூட தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். நான் எப்போதுமே ஃப்ரிட்ஜை வந்து இந்த மாதிரி லைட்டாக ஒரு நார் வச்சு தொட்டு வந்து நல்லா தேய்ச்சி விட்ருவேன். இந்த வீடியோ எடுக்கிற அன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே இவ்வளோ ஜாமானா இதெல்லாமா ஃப்ரிட்ஜில் வைப்பாங்கன்னு சொல்லிட்டு அப்போ தான் நினச்சேன் கண்டிப்பாக வந்து ஹஸ்பண்டை வச்சுக்கிட்டு இந்த க்ளீனிங் வேலை பண்ணவே கூடாதுன்னு சொல்லி முடிவெடுத்தேன். அவ்வளோ பேச்சு இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வைப்பாங்களா அதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வைப்பாங்களான்ட்டு. நம்மளுக்கு தெரியாது எதை ஃப்ரிட்ஜில் வைக்கணும் எதை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸ்லேயே ஓடிட்டு இருந்துச்சு. வாயை திறந்து சொல்ல முடியாதுல்ல, பாவம் நம்மளுக்கே வந்து கையில் காலில் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு சம்மதிக்க வச்சு வந்து பெரிய விஷயம். இதுல வேற நம்ம ஏதாவது வந்து நோஸ் கட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொன்னோம்னா வீடியோ எடுக்காம போயிட்டாருன்னா என்ன பண்றது அப்படிங்கிறதுனால மைண்ட் வாய்ஸ்லயே திட்டிட்டு இருந்தேன். அதே போல் நான் க்ளீன் பண்ணும் போது வந்து ஸ்பாஞ்ச் வச்சு தான் க்ளீன் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு வந்து ஹாலில் இருக்குதுங்கிறதுனால நான் தண்ணிலாம் வச்சு நிறைய பிழிஞ்சு பண்ணேன்னா ஹால் ஃபுல்லாக வந்து தண்ணி ஆகிடுது. அதனால் நான் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பாஞ்ச் வச்சு தான் வந்து நான் க்ளீன் பண்ணேன். எல்லாம் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ட்ரை கிளாத்தை வச்சு நல்லா கிளியராக தொடச்சிடணும். உடனே தொடச்சதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வந்து கழுவி காய வச்சது எல்லாத்தையுமே எடுத்து நம்ம வந்து திரும்ப மாட்டிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து நீட்டாக இருக்கும் ஃப்ரிட்ஜு. இது எல்லாத்தையுமே நம்ம கலட்டாமல் பண்ணும் போது அழுக்கு அதே இடத்துல தான் இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே வைக்கிற திங்ஸையுமே வந்து இந்த மாதிரி நல்லா தொடச்சி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும். அந்த பாட்டிலில் அடிப்பக்கத்தில் ஒட்டிகிட்டு இருந்த அழுக்குமே வந்து திரும்ப வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே போய் சேராது. இந்த ஃப்ரிட்ஜில் நான் வைக்கிற ஐட்டத்தை விட என் பசங்க வைக்கிற ஐட்டம் தான் நிறையா. இந்த சுத்து மிட்டாய் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த் பிஃபோர் எங்கள் ஊருக்கு போகும்போது, அதாவது நேட்டிவ்க்கு போகும்போது வாங்கிட்டு வந்தது அந்த கிராமத்துலேருந்து. அதை வந்து பத்திரமா அந்த டப்பா போட்டு வச்சுட்டே இருக்கிறானுங்க. இதை சுற்றி விளையாடுறது. பட் ஆனால் நான் ரொம்ப நாள் ஆகிட்டதுனால இதை வந்து சாப்பிடக்கூடாது, பட் விளையாடுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிடுவேன். அப்பப்போ எடுத்து இந்த மாதிரி சுற்றிட்டு பத்திரமா வந்து அந்த டப்பாலேயே வந்து போட்டு வச்சுருவானுங்க. நம்மளும் சின்ன வயசில் தாத்தா பாட்டி வீட்டுக்கெல்லாம் போகும்போது கண்டிப்பாக இதை வந்து வச்சு விளையாண்டுருப்போம் இல்லையா? எத்தனை பேர் இந்த மாதிரி வச்சு விளையாண்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானுமே வந்து என்ஜாய் பண்ணிக்கிறேன். எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வச்சிடணும்ல, தடையும் தெரியாமல் வந்து உள்ளே வச்சிட்டா தான் நம்ம தப்பிச்சோம். இல்லாட்டி இதில் வந்து எத்தனை இருக்குன்னு சொல்லிலாம் வந்து கவுண்ட் பண்ணி வச்சுருப்பானுங்க. இருக்கிறதுலையே பெரிய கொடுமை வந்து அதுதான். இந்த மாதிரி ஸ்பைஸ் பாட்டில் வந்து நம்ம சில்லி ஃப்ளெக்ஸு ஆரிகானோலாம் வாங்கும் போது நான் இதே போல் உள்ள பாட்டில், அதாவது ஒரே பிராண்டு தான் வந்து நான் எடுப்பேன். அதனாலேயே எனக்கு இந்த மாதிரி பாட்டில் வந்து சேர்ந்துருச்சு. கிட்டத்தட்ட 6 மந்த்ஸ் ஒன்ஸ் தான் வந்து இந்த பாட்டில் எடுக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலுமே அப்படியே சேர்த்து கிட்டத்தட்ட ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஆர்கனைசர் மாதிரி எனக்கு ஒன்று போலேயே சேர்ந்துருச்சு. இந்த சுருள்பட்ட கிராம்பு ரீசெண்டாக வந்து ஒரு ஹில் ஸ்டேஷன் போயிருந்தப்போ வந்து வாங்கினது. இது வந்து எத்தனை வருஷம் ஆனாலுமே வந்து கெடாது. பட் ஃப்ரீசரில் வைங்க அப்படின்னு சொல்லி கடைக்காரங்க சொல்லியிருந்தாங்க. அதனால அதை ஃப்ரீசர்லேயே போட்டு வச்சுருப்பேன். ஏதாவது முக்கியமான ஒரு மருந்து பொருட்கள் செய்கிறதுக்கு மட்டும்தான் வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன். அதே போல் நம்ம நார்மலாக டெய்லி யூஸில் இருக்கிற அவல் இந்த மாதிரி பொருள் எல்லாத்தையுமே, அதாவது கிறிஸ்பியாக நம்ம எது இருக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி பொருட்களை நம்ம ஃப்ரீசரில் வச்சோம்னா அது நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே கிறிஸ்பினஸோடையே வந்து இருக்கும்.
அதுக்குன்னு ஃப்ரீசரில் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மாத கணக்கில், அதாவது வந்து 2 மாதம் 3 மாதம் அப்படின்னு சொல்லிலாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடாது. நியர்லி ஒரு 1 மந்த்துக்குள்ளே, இப்போ நம்ம எப்படியும் நம்ம ஒரு 1 மந்த்துக்கான க்ராசரிஸ் வாங்குவோம், அதை வந்து நம்ம கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த மந்த்துக்குள்ளேயே வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். அதே போல் இந்த ஜெல் பேக் ஒவ்வொரு வீட்லேயும் ஃப்ரிட்ஜில் இருக்க வேண்டிய முக்கியமான பொருள்னு என்கிட்ட கேட்டால் இந்த ஃப்ரோசன் ஜெல் பேக் தான் வந்து நான் சொல்லுவேன். குழந்தைங்களுக்கு அடிபட்டா வச்சா டக்குன்னு வந்து நம்ம ஒத்தனம் கொடுக்கறதுக்கு வந்து மெயினாக வந்து யூஸ் ஆகுது. அதே போல் இன்னொரு முக்கியமான பொருள் ஒவ்வொரு வீட்லேயும் இருக்க வேண்டியது சுண்ணாம்பு. நம்ம கலாச்சாரம் மறந்துட்டாலும் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ஒவ்வொருத்தருமே வாங்கி வைங்க. சுண்ணாம்போட யூசஸ் வீட்டில் இருக்கிற பெரியவங்கள்ட்ட கேளுங்க, நிறைய சொல்லுவாங்க. அடுத்த வீடியோவில் இந்த சுண்ணாம்பை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்கிறேன். இது இருமலுக்கு மிகப்பெரிய மருந்து. இதை எப்படி நான் இருமலுக்கு யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதே போல் மிச்சம் இருக்கிற க்ராசரி ஐட்டம்ஸை நான் எப்போதுமே வந்து ஃப்ரிட்ஜில் கீழே இருக்கிற ட்ரேயில் வைப்பேன். அதாவது நம்ம நார்மலாக அரிசி பருப்பு இதெல்லாம் வைக்க மாட்டேன். இது நம்ம சிறுதானியங்கள் இதை மாதிரி வாங்குவோம் இல்லையா, இந்த மாதிரி பொருட்களை நான் எப்போதுமே யூஸ் பண்ணிட்டோ இல்லை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியோ நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஏன்னா எனக்கு வந்து ஒரு 1/2 kg உள்ள பேக்கெட் வாங்கினா அது நியர்லி வந்து ஒரு 2 month கிட்ட வரும். நம்ம எல்லா தானியத்துலேயும் கொஞ்சம் தான் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது வந்து வெளியில் வச்சுருந்தா கண்டிப்பாக வந்து எனக்கு வண்டு வச்சிருது. அதே இது ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா அது எப்படி நம்ம வச்சோமோ அதே ஃப்ரெஷ்னஸோடையே வந்து இருக்கிறதுங்கிறதுனால நான் கீழே வந்து அந்த வெஜிடபிள் ட்ரேயில் ஃபுல்லாக வந்து நான் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் வைப்பேன். இந்த கன்வெர்ட்டபிள் பாக்ஸில் நான் தக்காளி இஞ்சி இந்த மாதிரி வைப்பேன். இது ஆக்சுவலாக கன்வெர்ட்டபிள் பாக்ஸ் வந்து ஐஸ்கிரீமை வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த கன்வெர்ட்டபிள் பாக்ஸில் வச்சு சாப்பிட்டுக்கலாம், கரெக்டான டெம்பரேச்சரில் இருக்கும்னு சொன்னாங்க. நம்ம வாழ்க்கையில் ஐஸ்கிரீமை வாங்கி வச்சு சாப்பிட்ற நிலமையிலையா இருக்கும். அதனால இது வந்து எனக்கு தக்காளி ட்ரேவாக மாற்றியாச்சு. இதில் வைக்கும் போது அந்த தக்காளியெலாம் வந்து நீர் விடாமல் இருக்கும். அதே நேரத்தில் நான் தக்காளி வைக்கிற ட்ரேயில் கீழே நியூஸ் பேப்பர் தான் வைப்பேன். ஒரு சில தக்காளி வந்து சப்போஸ் ஏதாவது உடஞ்சிருந்துச்சு அப்படின்னா அந்த பேப்பரை மட்டும் மாற்றினா போதும். அப்படிங்கிறதுனால நான் பேப்பர் போட்டே தான் நான் வைப்பேன். அதுக்கப்புறம் என்ன, நம்மளுடைய காய்கறிகளை எடுத்து வந்து சூப்பராக வந்து அடிக்கிற வேண்டியது தான். நம்ம ரேராக யூஸ் பண்ணுற வெஜிடபிள்ஸு, அதாவது நம்ம கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்கியிருப்போம், பட் எப்போயாவது தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அதாவது ஒரு வீக் ஸ்டார்டிங்கில் வாங்கினோம்னா வீக் எண்டில் வந்து நம்ம ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருப்போம், கட் பண்ணிவிட்டு வச்சுருப்போம். அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி ஃபாயில் போட்டு சுற்றி வச்சோம்னா நம்மளுக்கு வந்து அது கொஞ்சம் கூட வாடாது. நியர்லி 1 to 8 days 9 days கிட்ட வந்து சூப்பராகவே அதே ஃப்ரெஷ்னஸோடையே வந்து இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற வெஜிடபிள்ஸு இதுக்கு மேலே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு கூட வைக்கலாம். இல்லை நம்மளுக்கு சுத்தமாக வந்து தண்ணியே ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சோம்னா கீழே ஒரு நல்ல ட்ரை கிளாத் போட்டுட்டு அதுக்கு மேலே வெஜிடபிள்ஸ் அடிக்கிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஃபாயில் ஷீட் போட்டு கவர் பண்ணி வச்சோம்னா அந்த காய்கறி அதே ஃப்ரெஷ்னஸோடு இருக்குது. இது நான் வந்து கிட்டத்தட்ட கொஞ்ச நாளாக வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். நிறைய மெத்தட் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இதுலேருந்து ஒரு கற்றுக்கிட்ட மெத்தடுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த மெத்தடை தான் நான் உங்களோட ஃபாலோ பண்ணுறேன். அதுக்கப்புறம் வழக்கம் போல் கருவேப்பிலை, புதினா, மல்லி, தேங்காய், பச்சை மிளகாய் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே நான் எனக்கு கிடைக்கிற பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸில் போட்டு வைப்பேன். இதுக்குன்னு நான் தனியாக வந்து எதுவுமே அந்த ஆர்கனைசர்ஸ் நான் இது முடிய வாங்கினதில்லை. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற வெஜிடபிள்ஸை இந்த மாதிரி மஞ்சள் பையில் போட்டு வச்சோம் அப்படின்னா அதே ஃப்ரெஷ்னஸ், அதாவது நம்ம எப்படி நம்ம ஃபாயில் ஷீட்டு சுற்றி வைக்கும் போது ஃப்ரெஷ்னஸ் இருக்கோ அதே ஃப்ரெஷ்னஸ் இந்த மஞ்சள் பையில் சுற்றி வைக்கும் போதும் எனக்கு வந்து கிடைக்குது. அதுக்கப்புறம் பால் பாக்கெட் ட்ரே எல்லாமே வந்து நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணி முடிச்சாச்சு. எப்படியோ வந்து நியர்லி ஒரு 1.5 hours ஆச்சு இந்த ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி முடிக்கும் போது. ஏண்டா இவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜு வாங்கணுன்ற அளவுக்கு வச்சு செஞ்சிருச்சு நம்மளை ஃப்ரிட்ஜு. வெற்றிகரமாக ஆயுத பூஜைக்கு வந்து செமையாக மொத ஃப்ரிட்ஜ் கிளீனிங் பண்ணி முடிச்சாச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய திருப்தி இருந்துச்சு மனசில். எடுக்கிற பொருள், அதாவது நட்ஸு, இது எல்லாமே குழந்தைங்களோட ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம கொஞ்சம் வெயிட்டான பொருளை ஃப்ரிட்ஜோட கீழேயும் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற பொருளை ஃப்ரிட்ஜோட மேல் பாகத்துலேயும் வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால நான் அப்படி தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா LG 360 லிட்டர் கன்வெர்ட்டபிள் டபுள் டோர் ஃப்ரிட்ஜு தான். இது நான் வந்து கிட்டத்தட்ட வாங்கி ஒரு 1.5 years வந்து ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராகவே வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஃபர்தராக ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து மறக்காமல் கடையில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ப்ரெசன்ட் ப்ரைஸ் எனக்கு என்னன்னு தெரியாது. நான் ஃப்ரிட்ஜ் வாங்கும் போது இதோடைய ப்ரைஸ் வந்து 38,000.
எப்படியோ ஹஸ்பண்ட் கிட்ட திட்டுலாம் வாங்கி முடிச்சு நல்லா ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து க்ளீன்லாம் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து போனது வந்து குக்கிங் தான். குக்கிங்க்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து 1 pot ரைஸ் தான். ஒரு 300 கிராம் அரிசி எடுத்துக்கிட்டேன். 200 கிராம் வந்து தோல் உளுத்தம்பருப்பு, உடச்ச உளுந்தம்பருப்பு எடுத்துக்கிட்டேன். இதுலேருந்தே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் நான் உளுந்து சாதம் தான் வந்து செய்ய போகிறேன்ட்டு. மெயினாக எங்கள் வீட்டில் இந்த 1 pot ரைஸ்லாம் எப்போ செய்வேன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வேலை இருக்கிற அன்றைக்கி செய்வேன். இன்னொன்று மெயினாக வந்து என் பையனுக்கு எப்போல்லாம் எக்ஸாம் நடக்குதோ அந்த எக்ஸாம் நடக்கிற எல்லா நாளும், கிட்டத்தட்ட எக்ஸாம் 5 நாள் நடக்குதுன்னா 10 நாளைக்கு நம்ம படிப்போம் இல்லையா, கிட்டத்தட்ட அந்த 15 டேஸுக்கு இந்த வேலை தான் வந்து நடக்கும். ஏதாவது 1 pot ரைஸ் தான் இருக்கும். இப்போ உளுந்து சாதம் செய்கிறதுக்கு நம்ம உளுந்து அரிசி சேர்த்து 2.5 கப்பு எடுத்தோம். இப்போ 5 கப்பு தண்ணி, 6வது கப்பாக 1 கப் வந்து மோர் சேர்த்துக்கோங்க. நல்ல தண்ணியாக ஆற்றின மோர் ஊற்றிட்டு நல்லா ஒரு 5 to 10 minutes குக்கரில் மூடி போட்டு வைங்க. நல்ல தண்ணி ஹீட் ஆகிடும், தடன்னு கொதிக்கக்கூடாது. ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம ஊற வச்ச அரிசியவும் உளுந்தையும் எடுத்து சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமே வந்து நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா உப்போடு சேர்த்து மோரையும் சேர்த்து கொதிக்க விடாதீங்க. அதே போல் தண்ணி வந்து கொதிக்காமல் பார்த்துக்கோங்க, ஹீட் ஆகிருந்தால் மட்டும் போதும். இப்போ இதில் 4-5 பல் வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. குக்கரை மூடி கரெக்டாக 2 to 3 விசில் விட்டோம்னா ரொம்ப சூப்பராக பொலன்னு உதிரியாக சூப்பரான உளுந்து சாதம் பக்காவாக வந்து ரெடி ஆகிடும். இன்றைக்கி கொஞ்சம் ஊறுகாலாம் செய்யலாம். ஊறுகாலாம் சுத்தமாக இல்லவே இல்லை. என்ன தான் சாப்பாட்டுக்கு 1000 தொட்டுக்க இருந்தாலும் ஒரே ஒரு குட்டி துண்டு ஊறுகாய் இருந்துச்சுன்னா சுருக்குன்னு உள்ளே இறங்கும் இல்லையா, அதனால மிளகா ஊறுகாயும் நெல்லிக்காய் ஊறுகாயும் செய்யலான்ட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு கொஞ்சமாக வெந்தயமும் போட்டு ஆல்ரெடி பொடியாக நறுக்குன பச்சை மிளகாயும் போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு கல்லுப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து அந்த எண்ணெயிலேயே சிம்லேயே வச்சு மிளகாயை வதங்க விட்டுருங்க. இப்போ நல்லா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நல்லா வந்து கரைச்சிக்கோங்க ஹாட் வாட்டர் ஊற்றி. நான் ஏன் ஹாட் வாட்டர் ஊற்றி கரைப்பேன் அப்படின்னா அந்த புளியோட எசன்ஸ் வந்து ரொம்ப ஃபுல்லாகவே வந்து இறங்கிடும். என் பையனை கூப்பிட போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால சரி ஜூஸ் போடலான்னு சொல்லி ஜூஸ் போட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் வந்து புதுசாக இந்த மிக்சி வந்து மக்கார் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. மிக்சி பார்த்தீங்கன்னா எங்கேருந்து ஒழுகுதுன்னே தெரியல. ஃபைனலாக வந்து கீழே தான் அந்த பாட்டம் தான் வந்து போயிருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரு நீ அரைச்ச அரைக்கி மிக்சியே வந்து ஓட்ட விழுந்துச்சு அப்படின்னு சொல்லி பெரிய நக்கல் வேற. அதில் அரைக்கிற நம்மளுக்கு தானே தெரியும் இல்லையா. அந்த கீழே பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி இதை வச்சு நம்ம ஒரு வாரம் 2 வாரம் ஓட்டுவோம், அதுக்கப்புறம் வந்து பொறுமையாக அந்த சைடு போகிறப்ப மிக்சி வாங்கிக்கலாம் ஜார் மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். அன்றைக்கி பசங்களுக்கு ஆரஞ்சு ஜூஸ் தான் போட்டு கொடுத்து அமிச்சேன். அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்ச புளியை இந்த மிளகாயில் எடுத்து ஊற்றிட வேண்டியது தான். அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு 2 ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த காரத்தை வந்து கொஞ்சமே வந்து பேலன்ஸ் பண்ணும். இந்த மாதிரி அதுவாக சுண்டி நல்லா அந்த க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஊறுகாயை வந்து இறக்குனா போதும். உளுந்தஞ்சோறு நல்லா 3 விசில் வந்து எனக்கு வந்துருந்துச்சு. இப்போ உளுந்தஞ்சோறுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா எப்போதுமே எங்கள் வீட்டில் இந்த கத்திரிக்காய் பச்சடி தான். 1 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 1/2 kg கத்திரிக்காயை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி அந்த தண்ணியில் போட்டுட்டு அதே போல் 1/2 kg கத்திரிக்காய்க்கு ஒரு 300 கிராம் தக்காளி. இப்போ தக்காளி விலை சீப்பாக இருக்குன்றதுனால நம்ம எவ்வளோ நாளும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் போட்டு குக்கரில் ஒரு 3 விசில் இதையும் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா சட்டுனே வந்து வேலை முடிஞ்சிடும். அந்த ஊறுகாயில் இருக்கிற அந்த புளி தண்ணி தளதளன்னு இல்லாமல் நல்லா வந்து ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சி வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் இறக்கி நம்ம ஆற வச்சு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா சூப்பரான மிளகா ஊறுகாய் பக்காவாகவே வந்து ரெடி ஆகிடும். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு 2 வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு ஆல்ரெடி வேக வச்ச பெரிய நெல்லிக்காய், இந்த நெல்லிக்காய் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 1 வீக்காக ஃப்ரிட்ஜ்லேயே இருந்துச்சு. இது வாங்கினதே நான் ஆக்சுவலாக மறந்துட்டேன். இன்றைக்கி ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணும் போது தான் வந்து ஆஹா இப்படி ஒரு பொருளை நம்ம வாங்கி ஃப்ரிட்ஜில் தான் இருக்குது அப்படின்னு தோணுச்சு. இதுக்கப்புறம் இதை அவிச்சு வெறுமனே சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால நான் ஊறுகாயாக செஞ்சுட்டேன். இதில் கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக வந்து ஊறுகாய் பொடி சேர்த்துக்கிட்டேன். ஊறுகாய் பொடி எப்படி செய்யணுன்ற லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஆல்ரெடி நம்ம வீடியோஸில் போஸ்ட் பண்ணியிருக்கிறதுனால அதை நான் டீட்டெயில்டாக சொல்லலை. கீழே லிங்க்கில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், ஊறுகாய் பொடியும் போட்டு பரட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான நெல்லிக்காய் ஊறுகாய் பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. கத்திரிக்காயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே வந்து விசில் வந்துருந்துச்சு. சைட் பை சைடு ப்ரெஷர் இறங்குறதுக்காக இறக்கி வச்சுட்டேன். உளுந்து சாதத்தில் நல்லா வந்து ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ அந்த உளுந்து சாதத்துக்கு மேலே நல்லா ஒரு 2 கைப்பிடி நிறைய வந்து தேங்காய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை,
அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகு ஜீரகம் இந்த ரெண்டுத்தையும் நல்லா இடிக்குழவியில் வச்சு இடித்து நல்லா கோர்ஸ் பவுடராக வந்து இதில் வந்து சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ரொம்ப சூப்பரான பொல பொலன்னு உதிரியான உளுந்து சாதம் செம்மையாகவே வந்து ரெடி ஆகிடும். டேஸ்ட்டு பயங்கர அட்டகாசமாக இருக்கும். வெள்ளை உளுந்தில் செய்கிற சாதத்தை விட இந்த கருப்பு உளுந்தில் செய்கிற சாதத்துக்கு டேஸ்ட்டு வந்து கண்டிப்பாக நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ ஆல்ரெடி நம்ம வேக வச்ச கத்திரிக்காய் தக்காளி வந்துருச்சு இல்லையா, அதை வந்து இன்னொரு கடாயில் மாற்றிட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள், மல்லித்தூள், தேவையான அளவு கல்லுப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கடாயில் இது முடிய நான் வந்து ஒரு சொட்டு கூட நான் எண்ணெய் சேர்க்கலை. இந்த மசாலா சைட் பை சைடு வந்து நல்லா வேகட்டும். இப்போ இதில் ஊற்றுறதுக்கு நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 2 கை நிறைய வந்து தேங்காய் பூ, அதுக்கப்புறம் ஒரு 4-5 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக உள்ள வந்து ஜீரகமும் சேர்த்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக. இந்த கத்திரிக்காய் பச்சடியில் தேவையான அளவு, அதாவது ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியவும் கரைச்சி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்ச அந்த தேங்காய் விழுதை வந்து இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப வந்து கொதிக்கணுன்ற அவசியம் இல்லவே இல்லை. லைட்டாக அந்த சூடு ஏறினா மட்டுமே வந்து போதும். சைடில் வந்து இறக்கி வச்சிடலாம். இப்போ வந்து அதுக்கு தாளிப்புக்கு கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தாளிப்பு வடகம், நம்மளுடைய தாளிப்பு வடகம் இருக்குது இல்லையா, அதையும் சேர்த்து கொஞ்சமாக வந்து சின்ன வெங்காயம் கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிட்டோம் அப்படின்னா சூப்பரான உளுந்த சாதத்துக்கு சரியான தொட்டுக்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த வந்து கத்திரிக்காய் பச்சடின்னு தான் நான் சொல்லுவேன். செம்மையாகவே வந்து ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன வேலை, சாப்பிட்றது தான் வேலை. சூப்பராக வச்சு சாப்பிட வேண்டியது தான். சாப்பிட்டு முடித்த கையோட பசங்களுமே வந்து வந்துடுவாங்க. அன்றைக்கி டே வந்து எனக்கு இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் ஆயுத பூஜை வேலைகள்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன வேலை செஞ்சீங்க அப்படிங்கிறத என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி உங்களுடைய ஸ்பெஷலான அக்கேஷனை என் கூட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய வீடியோஸில் அதை நம்ம மென்ஷன் பண்ணி நிறைய வாழ்த்துக்களை வந்து பெற்றுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.